நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் மெய் டிவியின் விரைவு செய்திகள். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் மெய் டிவி சேனலை. தென்மேற்கு பருவமழை வட தமிழக பகுதிகளில் தீவிரமடைந்துள்ளது. இந்த நிலையில் முக்கிய வானிலை அப்டேட்டை வெளியிட்டுள்ளார் தமிழ்நாடு வெதர்மேன். வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்று வானிலை மையம் தெரிவித்துள்ளது. சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நேற்று இரவு கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. தென்மேற்கு பருவமழை வட தமிழகத்தில் தீவிரமடைந்துள்ளதால் மழை பெய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடும் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து தமிழ்நாடு வெதர்மேன் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் அண்ணா நகர் மேற்கு பகுதியில் 52 மில்லிமீட்டர் வெறித்தனமான மழை என்று மட்டுமல்ல, அடுத்த 3 நாட்களுக்கு வட தமிழக மாவட்டத்திற்கு மிகவும் நன்றாக இருக்கிறது. பூண்டிக்கு நீர்வரத்து 2500 கன அடியாக உள்ளது. திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் பருவமழை இருக்கிறது என்று வானிலை அப்டேட் கொடுத்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம மெய் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு தேவையான செய்திகளை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்க அந்த செய்திகளை வெளியிடுறோம். இந்த செய்தியை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.